வணக்கம், நான் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்னத்தை பற்றி பார்க்கலான்னா, மிக்ஸி மோட்டரை பற்றி பார்க்கலாம். இப்போ நான் இது மிக்ஸி இது ஓடலை, இது வேலை செஞ்சுட்டேன். ஆனால் இருந்தாலும் எப்படி கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்குறோம், எப்படி என்னென்ன இதில் இருக்குது அப்படின்லாம் பார்க்கலாம். ஏற்கனவே மிக்ஸி வேலை செய்கிறவங்க அவங்களுக்குலாம் இது பார்க்கவே வேண்டியதில்லை. புதுசாக கற்றுக்கிறவங்க, ஒரு வீட்டில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிங்க. இந்த மிக்சியில் இந்த மோட்டரில் என்னென்ன இருக்குதுன்ட்டு பார்க்கலாம். இந்த காயில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காயிலும் ஃபீல்டு காயில் இது பேர். உள்ளார இங்கே இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே சுற்றுறது இதுதான் ஆர்மேச்சர். இது சுற்றுறது பாருங்க, இதுக்கு பேர் ஆர்மேச்சரு, இதுக்கு பேர் ஃபீல்டு காயில். இதுதான் இது உள்ளே இருக்குது. அடுத்தது நமக்கு ஒரு ஓவர்லோடு பிரேக்கரு, அது நம்ம ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி சுவிட்சு. இப்போ இதில் என்ன கம்ப்ளைண்ட்டு, எப்படி காயில் போயிடுச்சா இல்லையா, எப்படி டெஸ்ட்டு பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம மீட்டரில் செக் பண்ணி காட்டுறேன். எப்படின்னு பாருங்கள். இது மெயின் லீடு வயரு. இப்போ நான் இந்த சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன். ஒன்றில் போட்டுக்கிறேன். ஆஃப் பண்ணிங்களா இங்கே கண்டினியூட்டி வராது. இங்கே ஒரு ஆன் பண்ணியிருக்கிறேன். 2 ஆன் பண்ணிங்களாலும் சரி, 3ல் போட்டிங்களாலும் சரி இங்கே வரும். இங்கே 2க்கும் வந்துச்சுனாவே மிக்ஸி ஓடும் அப்படின்னு ஒரு கணிப்பு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எப்படி டெஸ்ட்டு பண்ணலான்னு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். இந்த ஃபீல்டு காயில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபீல்டு காயில், இது ஃபீல்டு காயில், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். இந்த 2 காயிலும் தான் ஃபீல்டு காயில். இதில் நியூட்ரல் உள்ளே போகிற லைனு. நியூட்ரல் எங்கேருந்து போனால் பிரேக்கர்லேருந்து இதுக்கு போகும். போயிட்டு இது இங்கே போய், இப்போ மோட்டரில் இங்கே ஒரு கார்பன் வரும், இங்கே ஒரு கார்பன் வரும், இதுக்கு ஒரு கார்பன், இதுக்கு ஒரு கார்பன் வரும். இதில் இந்த வைண்டிங்கில் போயிட்டு இந்த கார்பனுக்கு இங்கே இருந்து இந்த ஆர்மேச்சரில் நடுவில் இந்த கார்பன் இதில் உரசிக்கும். இப்படி இருக்கும். இப்படி இருக்கும்போது இதில் இருக்கிற கார்பன் இதில் இருக்கிற கார்பன் இதில் நம்ம இங்கே போட்டிருப்போம், இப்படி மோதிக்கும். இந்த பக்கம் இந்த ஒயர்லேருந்து ஒரு கார்பன் இங்கே மோதிக்கும். இந்த பக்கம் கார்பனு இப்படியும் இதில் மோதிக்கும். அப்போது இது வழியாக வந்த கரண்ட்டு இந்த ஆர்மேச்சரில் மோதி இந்த பக்கம் இந்த கார்பனில் இந்த காயிலுக்கு வந்துடும். இந்த காயிலில் எதுக்கு எத்தனை ஒயருன்னா, இதுதான் 1 2 3ன்னு எடுக்கிற ஸ்பீடுக்கு எடுக்கிற லீடு இதுதான். இப்போ இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இது ஒரே இதாக சுற்றி ஒரு இன்புட்டு ஒரு அவுட்புட்டு வெளியே எடுத்துட்டாங்க. இந்த பக்கம் இதிலிருந்து போய், இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் உதாரணமாக சொல்கிறேன், சுற்று எத்தனைன்னு சொல்கிறேன். சும்மா அது எனக்கு சரியாக தெரியல எத்தனை சுற்றுன்னு, ஆனால் சொல்கிறேன் உதாரணமாக. ஒரு 50 சுற்றி ஒரு லீடு எடுப்பாங்க. அடுத்தது ஒரு 50 சுற்றி இன்னொரு லீடு எடுப்பாங்க. அப்புறம் இன்னொரு 50 சுற்றி இன்னொரு லீடு எடுப்பாங்க. இப்படி தான் இதுக்கு லீடு எடுக்கிறது. இதில் 3 பிரிவாக பிரித்து 3 ஒயர் வெளியே எடுத்துட்டாங்க. இப்போ இதில் என்ன கணக்குன்னா, அந்த வைண்டிங் அதிகமாக சுற்றிருக்கிறது 1ஆம் நம்பராக வரும். இங்கே அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது 2ஆம் நம்பராக வரும். இங்கே அதை விட கம்மியாக இருக்கிறது தான் இங்கே 3ஆம் நம்பரில் நம்ம கொடுக்குறோம். இதை நீங்கள் ஓமில் அளந்து பார்த்தீங்கன்னா, எது அதிகமாக வருதோ அது 1ல் கொடுக்கணும். அடுத்தது 2ஆவதாக வர்றது 2ல் கொடுக்கணும். 3ஆவதாக வர்றது 3ல் கொடுக்கணும். எந்த ஓம் குறைய ஸ்பீடு குறையும். அதாவது ஓம் குறைய ஸ்பீடு அதிகமாகும். ஓம் அதிகமானது 1ன்னு வச்சுக்கணும். அந்த கணக்கில் தான் இதுக்கு நம்ம கனெக்ஷன் அவங்க எடுத்துருக்குறாங்க. இந்த ஃபீல்டு காயிலில் இந்த காயில் இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது ஃபீல்டு காயில், இது ரெண்டும் ஃபீல்டு காயில். இதில் இருந்து
இதில் உள்ள வேறு நியூட்ரல் போகும், இந்த பக்கம் வந்து கரண்ட்டு போகும். இதில் வந்து கரண்ட்டு போகும். ஒன்றுக்கும் நம்ம மாற்றி மாற்றி கொடுப்போம். ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி இதில் கரண்ட்டை மாற்றி மாற்றி கொடுப்போம். இதிலிருந்து வர கரண்ட்டு இதில் உள்ளே போய் இதில் வந்து கார்பன் வழியாக ஆர்மேச்சருக்கு போகும். ஆர்மேச்சர்லேருந்து இது வெளியே வரும். இதிலேருந்து இந்த ஃபீல்டு காலுக்கு போய் இது நியூட்ரலுக்கு போகும். இப்போ உங்களுக்கு எங்கே செக் பண்ணால் என்ன ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிக்கலாங்கிறத உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் அந்த நல்லா இருக்கிற மோட்டரில் எப்படி செக் பண்ணுறதுன்னு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த மோட்டர் வந்து வேலை செஞ்சாச்சு, நல்லா இருக்குது. இப்போ வந்து இது 1ல் போட்டிருக்கிறேன். இந்த சுவிட்சு வந்து 1ல் ஆன் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம இந்த அனலாக் மீட்டரில் பார்க்கலாம். இப்போ இந்த லீடில் ஃபஸ்ட்டு நான் பார்க்குறேன். லீடில் பேஸில் கொடுத்து நியூட்ரலில் ரிட்டர்ன் வருதான்னு பார்க்குறேன். ரிட்டர்ன் வருது அப்படின்னா இப்போ இங்கே போய் வைண்டிங்கில் போய் சுவிட்சில் போய் வைண்டிங்கில் போய் ரிட்டர்ன் வந்து இங்கே வந்துடுச்சின்னு அர்த்தம். இப்படி நீங்கள் எடுத்தோடனே செக் பண்ணிங்கனாவே பேஸ் நியூட்ரலையும் இப்படி செக் பண்ணிங்களா ஒயரை கரெக்டாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இங்கே கண்டினியூட்டி வருது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த லீடு வந்து நல்லா இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துருங்க. இங்கே வந்து நியூட்ரல் வந்து பாருங்கள், இங்கே வந்து பிரேக்கரில் இருக்குது. இந்த ஒயர் கட்டாக இருக்குதான்னு செக் பண்ணுறதுக்கு இங்கே வந்து இந்த நியூட்ரலில் கொடுத்து இங்கே வருதான்னு பார்த்துக்குங்க. இப்போ நான் இங்கே நியூட்ரலில் வைக்கிறேன். இந்த சைடு பிரேக்கரில் வருதான்னு பார்க்கலாம். இந்த சைடு பிரேக்கரில் வருதான்னு பார்க்கலாம். இந்த சைடு நியூட்ரல் வருது. அப்போ இந்த லைனு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்தது கரண்ட்டு இங்கே நல்லா வருதான்ட்டு பார்க்கலாம். எல்லாம் பழைய இதாகவும் கண்டினியூட்டி சரியாக காட்ட மாட்டேங்குது. இப்போது இந்த பக்கம் சப்ளை பக்கம் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இதே மெயின் ஒயரை இங்கே வருதான்னு பார்க்குறோம். இங்கே வருதான்னு பார்க்குறோம். இங்கே வருது. அடுத்தது நம்ம இந்த சுவிட்சை ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணோடனே இங்கே 1க்கு இந்த 1ஆம் நம்பருக்கு சப்ளை வந்துடுதா. இப்போ நம்ம இதில் கொடுத்துட்டு இதில் வருதான்ட்டு பார்க்கலாம். 1ல் கொடுத்து 2ல் வரணும். கண்டினியூட்டி இங்கே இதில் கொடுத்தோமா இதில் வரணும். இதில் கொடுத்து இதில் கொடுத்தோமா வரணும். பாருங்கள், இதில் கொடுத்தா இதில் வருது. அடுத்தது இதுலேயும் வரணும். இதுலேயும் வந்துடுச்சுன்னா கண்டினியூட்டி கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இது வந்து ஸ்பீடுக்காக இது டைரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் வந்து இங்கே வருதான்னு பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் 1ல் கொடுத்தா இந்த மற்ற 2லேயும் கண்டினியூட்டி வருது. வந்ததுன்னா எல்லாம் கரெக்டாக இந்த ஸ்பீடு காயில் ஸ்பீடில் எடுத்த கனெக்ஷனு எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து இப்போ ஒரு பக்கமாக செக் பண்ணுறோம்னு வச்சிங்களேன். அப்போ இந்த நியூட்ரலில் கொடுக்குறோம். நியூட்ரலில் கொடுத்துட்டு இந்த பக்கத்து ஃபீல்டு காயில் நல்லா இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த ஃபீல்டு காயிலில் போய் இந்த அவுட்புட் இங்கே வருது. இங்கே வந்து இந்த கார்பனில் இங்கே கொடுத்துருக்காங்களா, இங்கே வருதான்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள் வருது. இங்கே கண்டினியூட்டி வருது. அப்போது இந்த காயிலோட கண்டினியூட்டி இங்கே வருது, நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இந்த காயில் வந்து இங்கே போய் பாடியில் ஏதாவது ஷார்ட் ஆகிருந்ததுன்னா இந்த பாடியில் உங்களுக்கு ஷார்ட் காட்டும். பாடியில் கண்டினியூட்டி வரல. அப்போது இந்த காயில் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்தது நீங்கள் செக் பண்ணும்போது கார்பன் தேஞ்சு போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த பக்கம் வராது. அதனால் இங்கே கார்பனில் இங்கே வச்சுட்டு இங்கே வருதான்னு பாருங்கள். இங்கே வருதான்னு பாருங்கள். இதில் கார்பனில் இந்த பக்கம் கொடுத்து இந்த பக்கம் வருதான்னு பார்க்கணும். கார்பனில் இங்கே கொடுத்து இங்கே வருது. கார்பனில் போய் ஆர்மேச்சருக்கு போய் ஆர்மேச்சர்லேருந்து இந்த பக்கம் வந்து இதில் இருந்து இங்கே வந்துடுச்சு. அடுத்தது
இங்கே இருந்து இந்த ஃபீல்டு காயிலுக்கு போகுது. இந்த ஃபீல்டு காயிலில் போய் தான் இங்கே வெளியே வருது. அப்போ இந்த ஃபீல்டு காயிலில் இருந்து இங்கே வருதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இங்கே வருது, இதுலேயும் வருது, இதுலேயும் வருது. இப்போ 3லேயும் வருதுன்னா கண்டினியூட்டி வந்துடுச்சு. இந்த பக்கத்து ஃபீல்டு காயிலும் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ மோட்டர் ஓடும் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்தாச்சு. அடுத்ததாக உள்ளே இந்த ஆர்மேச்சர் காயில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வேறு மோட்டருக்கெலாம் நம்ம தண்ணி மோட்ரு சின்ன மோட்டருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே மட்டும்தான் காயில் இருக்கும். இதில் உள்ளேயும் காயில் இருக்கும், மேலேயும் காயில் இருக்கும். இது எதுக்கு உள்ள ஆர்மேச்சர் காயில்னா ஆர்பிஎம் அதிகமாக ஓடுறதுக்கு தான் இந்த ஆர்மேச்சர் காயில். அது வந்து இப்போ இந்த மிக்ஸி என்ன பண்ணால் ஒரு நிமிஷத்துக்கு 18,000 சுற்று சுற்றும். 18,000 ஆர்பிஎம் வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி காயில். இப்போ இந்த காயில் போயிடுச்சான்ட்டு நீங்களாம் கொஞ்சம் புதுசாக பழகுறவங்க செக் பண்ணுறது கஷ்டம். நீங்கள் மிக்ஸி போட்டு ஓட விட்டிங்கன்னா இந்த 2 கார்பனுக்கிட்டையும் நல்லா பார்த்துக்குங்க. கார்பனேட் இந்த இடத்துல அதிகமாக ஸ்பார்க் ஆகி நெருப்பு மாதிரி ஸ்பார்க் ஆகி அதிகமாக வந்து பரபரன்னு ஓடிச்சின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரம்பிச்சிட்டு போயிடுச்சின்னு கன்ஃபார்மாக சொல்லிடலாம். நம்ம எதுவும் டெஸ்ட்டே பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப இந்த இடத்துல நெருப்பு மாதிரி ஸ்பார்க்கிங் வந்ததுன்னா ஆரம்பிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஃபீல்டு காயில் செக் பண்ணிங்கன்னா கண்டினியூட்டி வரலன்னா ஃபீல்டு காயில் போயிடுச்சின்னு அர்த்தம். பாடியில் ஷார்ட் ஆனாலும் ஃபீல்டு காயில் போயிடுச்சின்னு அர்த்தம். இதில் இருக்கிறது இவ்வளோ தான். இப்போ இந்த நல்லா எல்லாம் கரெக்டாக ஓடிச்சின்னா இந்த இடத்துல லைட்டான ஸ்பார்க் வரும், இல்லைன்னா ஸ்பார்க்கே வராத கூட ஓடும் ஆர்மேச்சரில். அப்படி இருந்தால் கரெக்டாக ஓடும்னு அர்த்தம். ரொம்ப நெருப்பு மாதிரி வந்ததுன்னா ஆர்மேச்சர் போயிடுச்சு. நீங்கள் எந்த டெஸ்ட்டுமே பண்ண வேண்டியதில்லை, ஆர்மேச்சர் போயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் இதை ஓட்டி காட்டுறேன். இப்போ நம்ம இதை ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. பிரேக்கர் கனெக்ஷன் கொடுத்துட்டேன், சுவிட்சில் கனெக்ஷன் இருக்குது. இதில் வந்து 1ஆம் நம்பரில் போட்டுக்கிறேன், 1ல் ஓடுற மாதிரி. இன்னும் மோட்டர் பூட்டில். நீங்களாம் இது மாதிரி செய்யாதீங்க, ஏன்னா கரண்ட்டு ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானும் பாதுகாப்பாக தான் பண்ணுறேன். நீங்கள் பூட்டி ஓட்டி பாருங்கள், பாடியில் பூட்டிட்டு அப்புறம் ஓட்டி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு இதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் வெளியே போட்டு நான் ஓட்டி காட்டுறேன். எல்லாம் உள்ள பாடியில் செட் பண்ணியிருப்பேன், நல்லா தெரியாதுங்கிறதுக்காக வெளியே ஓட்டி காட்டலான்ட்டு நான் வெளியே வச்சுருக்கிறேன். இப்போ நான் சுவிட்சை ஆன் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு. இந்த இடத்துல எவ்வளோ ஸ்பார்க் வருதுன்னு பாருங்கள். ஆன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஒரு கார்பன் வந்து லைட்டாக படியில், அதனால் ஒரு பக்கம் ஸ்பார்க் ஆகுது, ஒரு பக்கம் ஸ்பார்க் இல்லாமல் வருது. இப்போ பாருங்கள், இந்த கார்பன் சரியாக படியில், இந்தாண்ட கார்பன் நல்லா கரெக்டாக ஓடுது, அதனால் எந்த ஸ்பார்க்குமே இல்லை. இந்த இது கொஞ்சம் தேங்கிதுன்னா அந்த ஸ்பார்க்கிங் வராது. அதை நம்ம கரெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபீல்டு காயில் எப்படி செக் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நியூட்ரல் இந்த பக்கம் உள்ளே போகுது. இதில் உள்ளே போய் வைண்டிங்கில் போய் இது அவுட்புட் வெளியே வருது. இங்கே வந்து கார்பனுக்கு போயிடும். இப்போ இங்கே வந்து நம்ம அவுட்புட்டு வெளியே வருதான்னு பார்க்கலாம். இங்கே அவுட்புட்டு வெளியே வருது. இதில் இப்போ கண்டினியூட்டி வருது, ரைட்டு. இந்த காயில் வந்து நமக்கு இங்கே பாடி ஷார்ட் வருதான்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த காயில் பாடி ஷார்ட் வருது. இதில் வந்து பாருங்கள், நல்லா இதில் பாடி ஷார்ட்டு வருது. சரி, அப்போ இந்த காயில் வந்து பாடியில் மோதிக்கிச்சின்னு அர்த்தம். இந்த காயில், இந்த பக்கத்து காயில் பார்க்கலாம். இந்த காயில் இது இந்த ஒரு முனையில் கொடுத்தோமா இந்த 3 முனையிலையும் வெளியே வரணும், அவுட்புட் வரணும். இதில் 3லேயும் வரணும். ஃபஸ்ட்டு பார்க்கலாம், வருது. 2வது பார்க்கலாம், வருது. 3வதும் வருது. இப்போ இதுலேயும் கண்டினியூட்டி எல்லாம் வருது. பாடியில் வருதான்னு பார்க்கலாம். கொஞ்சம் சுரண்டி விட்டு பார்த்துக்கலாம். இருக்கிற அழுக்கு தூசில் கண்டினியூட்டி நமக்கு காட்டாது.
நீங்கள் மிக்சியில் வந்து பிரிக்காதவே இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். நாங்கள் பிரித்ததுனால அப்படி இந்த பக்கம் பாடியில் வரல, ஆனால் இந்த பக்கம் வருது. அப்போ இந்த காயில் மட்டும் பாடியில் ஷார்ட் ஆகிடுச்சு. இந்த காயில் நல்லாவே இருக்குது. இது ஷார்ட் ஆகி ஆனால் கட் ஆகலை, ஷார்ட் ஆனதோடு இருக்குது. ஒன்று இதை பிரித்து கட்டணும், இல்லைனா இங்கே எங்கே பாடியில் மோதிக்கிட்டு இருக்குது நல்லா இருந்ததுன்னா பாடியில் மோதாமல் பண்ணிட்டோமா இந்த ஃபீல்டு காயிலும் ஓடுறதுக்கு ஆகும். பாருங்க, இந்த பக்கம் எதுவும் வரல, கண்டினியூட்டியே வரல. இந்த பக்கம் வருது. இந்த பக்கம் தான் இப்போ பாடியில் ஷார்ட் ஆகிடுச்சு. இது ஃபீல்டு காயில் செக் பண்ணுறது இப்படி தான் நம்ம இந்த மீட்டரில் செக் பண்ணலாம். அடுத்ததாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.